friends, welcome to the pyvlogs. நான் தான் சித்து. After long time ஒரு ஹோட்டல் ஷூட் வந்திருக்கோம். கொஞ்சம் அந்த கடையை பார்த்து எனக்கு போர் அடிச்சு போச்சு. சரி மதிய டைம்ல வந்து கொஞ்சம் பசியா இருந்தது. ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டேன் எங்கடா போலாம்னு சொன்னா ஹோட்டல் அபிநாயா போலாம்னு சொன்னா இந்த இடத்துல எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாண்டி டு ஜிப்மர் போர் ரோட்ல வந்து ஜிப்மர் போர் ரோட்லேயே இருக்கும் வந்து ஆப்போசிட் வந்து டிராவல் அண்ட் கிஃப்ட்னு ஒரு கடை இருக்கும். சென்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து எரிபியா சொசைட்டின்னு ஒரு சின்ன சின்ன ஷாப்ஸ் இருக்குது. ஓகே நான் இடத்துல எக்ஸாக்ட் லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ நம்ம உள்ளே போய்ட்டு நம்ம பிரியாணியை போடுவோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஐட்டம் வாங்கிருக்கிறேன் பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கியிருக்கிறேன். அப்புறம் வந்து பீஃப் ஈரல், இது வந்து பீஃப் ஃப்ரை, இது வந்து 65, இது வந்து பீஃப் ஈரல் தானே, இது வந்து ஈரல். ஓகே, ஸோ ரேட்டில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து பீஃப் பிரியாணி வந்து 60யும், இது வந்து ஈரல் பார்த்தீங்கன்னா வந்து பிளேட் கணக்கு தான். இதுவும் ஒரு பிளேட் கணக்கு தான். இது வந்து 40 rupees 100 கிராம். இது வந்து ஓகே. நம்ம ஓகே ஃபர்ஸ்ட் பிரியாணிலேருந்தே போவோம். ஆஃப்டர் லாங் டைம் ஐ ஹேட் பிரியாணி. ஃபர்ஸ்ட் பைட். ஆல்மோஸ்ட் இது வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணிடுறேன் நினைக்கிறேன். கிரைன்ஸ் ஓரளவு பரவாயில்ல, சாஃப்டாகவே இருக்குது. நமக்கு வந்து அந்த யூஸ் பண்ணுற மசாலாலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது நல்லாவே குக் பண்ணிடுறாங்க. ஒரு ஓவராலாக ஒரு பசியில் வரவங்க வந்து ஒரு பிரியாணி எடுக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக நமக்கு சூட்டபுளாக இருக்கும். அந்தமாரி எனக்கு சூட்டபுளாக இருக்குது எடுக்கும்போது. அது டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பவுடர் யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பட் நான் வந்து குக்கிங் ஷாட் எடுக்க முடியல. வரப்போது வந்து ஓவராலாக ஒரு டேஸ்ட் வந்து எனக்கு கொடுக்குது. வந்து சாப்பிடும்போது ஓகே, நம்ம வீட்டில் சாப்பிடும்போது எப்படி இல்லை ஊர் சைடில் சாப்பிடும்போது எப்படி நமக்கு ஒரு டேஸ்ட் ஒன்று ஆட் ஆகுதோ அந்த டேஸ்ட் வந்து லைட்டாக ஆட் ஆகுது. வந்து 65 எடுக்கலாம். நம்ம வந்து 65 வந்து வீட்டில் பிரியாணி வந்து கூட லாக்டவுன் டைமில் செஞ்சாச்சு. 65 மட்டும் என்னால் செய்ய முடியல. 65 பார்த்தீங்கன்னா வந்து அந்த 65 பவுடர் யூஸ் பண்ணிடுறாங்க. ரொம்பலாம் ரொம்ப குக் ஆகிடுச்சுன்னா ரப்பர் மேலே இழுத்துன்னு வந்துடும். ஸோ கரெக்டான அந்த நார்மல் குக்கிங்லேயே போட்டு எடுத்துக்கிற வெதர் வந்து அந்த கட்டும் போதே வந்து பிரிஞ்சு வருது 65 வந்து. ஓகே, இந்த டைமில் இருந்தால் இந்த ஒரு கரெக்ட் சூட்டபிள் வந்து கரெக்டாக இருக்கும். அது இந்த பிரியாணி கூட வந்து ஒரு எக் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த மஞ்சள் கருது அது எல்லாமே வச்சு சாப்பிட்டா ஒரு டாப் நாச்சுட்டாக இருக்கும். அது வந்து ஓகே, மிட் ஆஃப் த வீடியோ நான் சொல்கிறேன். உங்கள் சேனல் வரைக்கும் பார்த்துங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண நினச்சா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ இதில் இப்போ நம்ம கூட ஒரு பிரதர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து இந்த பிரியாணி எப்படி டேஸ்ட் இருக்குன்னு அவருக்கு நம்ம கஸ்டமர் வைக்கிறேன். ஹாய் பிரதர். ஹாய். ஓகே பிரதர், பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்குது? இந்த பாண்டிச்சேரியில் வந்து நான் நிறைய டைம் எங்கள் இடம் சாப்பிட்ருக்கேன். பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். அந்த பெரிய ஹோட்டல் டேஸ்ட் இந்த சிம்பிளான கிடையாது, இங்கே அந்த டேஸ்ட் இருக்குது. ஓகே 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 பிரதர். இப்போ துணியோட கார்ட்ஸ்க்கு வந்து ஒர்த்தாக இருக்குது. அது வந்து ஒர்த்து தானே? ஸோ ஓகே அப்படியே கஸ்டமர் ரிவ்யூ கேட்டு முடிச்சாச்சு. நம்மளும் அப்படியே இன்னும் 2-3 ஐட்டம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே, தேங்க்யூ பிரதர். தேங்க்யூ பிரதர். நமக்கு பிடிச்ச ஒரு ஈரல் ஐட்டம் இருக்குது, அதை நம்ம சாப்பிடலாம். எனக்கு வந்து ஈரலில் பிடிச்ச விஷயம் என்னன்னா வந்து எனக்கு ஈரல் பிடிக்கும். கல்லீரல் வந்து அந்தளவுக்கு வந்து நான் எல்லாம் மோஸ்ட் லைக் எனக்கு கொஞ்சம் ரப்பர் மாதிரி இழுத்துன்னு வரும். பட் வந்து இவங்க வந்து ஆஃப் குக்கிங் பண்ணிடுறாங்க ஆல்ரெடி வந்து. ஸோ இப்போ சப்போஸ் கஸ்டமர் யாரை கேட்டாங்கன்னா வந்து அதில் வந்து அந்த மேலே யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணி வந்து டீப் ஃப்ரை பண்ணி தராங்க. அது டேஸ்ட்டு வந்து சாப்பிடும்போது நல்லா வந்து இனிமேல் சரி நமக்கு வந்து பிரியாணியில் ஆட் பண்ணி கூட சாப்பிடாது. வந்து பீஃப் பிரியாணியுமே இருக்குது. பீஃப் பிரியாணி வந்து 70 rupees, சிக்கன் பிரியாணி வந்து 50 rupees போட்டுருக்குது. ஏன்னா வந்து பீஃப் ஃப்ரை இருக்குது, பீஃப் ஃப்ரையுமே சாப்பிடலாம். நாளுக்கு அப்புறம் சாப்பிட்னா அந்த ஒரு பேட்டி ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பேட்டி ஸ்பீடு. ஸோ அதை வந்து தாக்கில் படும்போது செம்ம டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் நமக்கு வந்து. லைக்லி அந்த பேட்டிக்காக தான் வந்து நிறைய பேர் வந்து பீஃப் எடுப்பாங்களே. வந்து சில பேருக்கு வந்து பிடிச்சி எடுக்கலாம், சில பேர் வந்து பேட்டிக்காகவே எடுப்பாங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் சிக்கன் அது என்னது ரைத்தா இருக்குது, ஆனியன் ரைத்தா அதை வச்சு சாப்பிடலாம். இப்படிதான் மறந்தேன் ஜீவான்னு சொல்கிற மாரி, இது எப்படி நான் மறந்தேன் அப்படிதான் யோசிக்கிறேன் நான் வந்து. சரி இவ்வளோ நேரம் என் கண்ணுக்கே தெரியல. அது வந்து இப்போ தான் உள்ளேருந்து எடுத்து வச்சிருக்கிறேன். சிக்கன் 65 சாப்பிடலாம். ஐ திங்க் வந்து இந்த லெக் பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் டீ குடிக்கும்போது நாக்கு வேறு அந்த ரைட்டாக சூடு போட்டு அச்சர் ஆகிடுச்சா, அதனால சரியாக எடுக்க முடியல. பட் டேஸ்ட் வைஸ் ஓகே தான். வந்து நல்லா வந்து சாஃப்டாக அந்த பஞ்சு போல வெந்து இருக்கட்டும், நல்லா ஜூஸி சிக்கனாக இருக்கட்டும். ஸோ எடுக்கும்போது இன்னுமே நல்லா தான் இருக்குது. ஓகே, இது மேலே வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியாது வீடியோஸ், ஏன்னா ரொம்பவே இதுக்கே ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருக்குது. நான் ஓவராலாக எதுவுமே ரிவ்யூ சொல்லி முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம லாஸ்ட்டாக ஒரு மஜா போயிட்டு இது கொஞ்சம் ஈரல் கொஞ்சம் 65 கொஞ்சம் பெரிய பைட்டாக போயிடலாம். ஆல்மோஸ்ட் நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சு அந்த வெளியே ஓனர் பிரதர் இருக்கிற அவர் நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஹலோ பிரதர். சொல்லுங்கள். ஓகே பிரதர், இப்போ ஹோட்டல் அபிநயா இருக்குல்ல பிரதர், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் பேர் ஃபஸ்ட்டு சொல்கிறேங்க.
என் பேர் கெசி. ஹோட்டல் அபிநயாவில் வந்து என்னென்னலாம் கிடைக்கும்? காலையில் 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, பீஃப் பிரியாணி, பீஃப் ஃப்ரை, லிவர் ஃப்ரை, 65 எல்லாம் கிடைக்கும். அதோட 3 மணிக்கு பிறகு ரைஸ், நூடுல்ஸு, இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி அது வரைக்கும் கிடைக்கும். சைட் டிஷ் எல்லாம் கிடைக்கும். இப்போ மதிய டைமில் பிரியாணி போடுறீங்களா? பிரியாணி கூட வந்து என்னென்னலாம் வரும்? பிரியாணி கூட இப்போ பீஃப் ஃப்ரை வரும். 65 வச்சுருக்கோம். லிவர் ஃப்ரை இருக்குது. லிவர் ஃப்ரை இது 3மே மதிய டைமில் வரும். சிக்கன் ஃப்ரை இருக்குது. நைட்டில் வந்து பரோட்டா, அதை தவிர்த்து வேறு என்னென்னலாம் போடுறீங்க? பரோட்டா, சப்பாத்தி போடுறோம். ஒரு நார்மல் ஹோட்டலில் வந்து என்னென்னலாம் எல்லாமே போடுறீங்க? எல்லாமே இருக்குது. இப்போ பிரியாணி என்ன ரேட் ஆகுது? பீஃப் பிரியாணிக்கு சிக்கன் பிரியாணி என்ன ரேட் இருக்குது? சிக்கன் பிரியாணி 60 ரூபா. பீஃப் பிரியாணி 70 ரூபா. அதேமாதிரி ரைஸ், சிக்கன் ரைஸ் 70 ரூபா, சிக்கன் நூடுல்ஸு 70 ரூபா, எக் ரைஸ், எக் நூடுல்ஸு 50 ரூபா. கொத்து பரோட்டாலாம் போடுறீங்க? கொத்து பரோட்டா 60 ரூபா. லாப்பாலாம் எப்படி வருது? லாப்பா வந்து 40 ரூபா போடுறாங்க. ஓகே பிரதர், நீங்கள் வேறு இந்த இப்போ நார்மலாக இல்லாத ஐட்டம் தவிர்த்து வேறு உங்கள் கடைக்கு ஸ்பெஷல் எது பிரதர்? கடைக்கு ஃபுல்லாக லிவர் ஃப்ரை நல்லாயிருக்கும். நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. டிரைவர்ஸ்லாம் அதிகமாக வருவாங்க. சரி, நானுமே லிவர் ஃப்ரை சாப்பிட்டு பிரதர் கிட்ட சொன்னேன். பிரதர் நல்லா இது லிவர் ஃப்ரை வந்து நானும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். ஏன்னா அதில் யூஸ் பண்ண மசாலா ப்ளஸ் அந்த லிவரோட சாஃப்ட்னஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஓகே, இப்போ கடையோட அட்ரஸ்னா அது இப்போ நான் அட்ரஸ் சொல்கிறேன். கடையோட அட்ரஸ் காமராஜ் சாலை, இப்போ டி நகர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் அப்பாசாமி கோயிலுக்கும் பக்கத்தில் அப்படியே ஜிம்மர் கொஞ்சம் தரோம் இங்கேருந்து. ஓகேண்ணா. ஸோ ஓகே சார், சாப்பிட்டு நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஓனர் பிரதர்கிட்ட பேசி முடிச்சாச்சு. இங்கே வந்து நம்ம கூட வந்து பிரதர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார். இங்கே வாங்க பிரதர். உங்கள் பேர் பிரதர்? கிருஷ்ணமூர்த்தி. ஓகே பிரதர், நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்க? என்ன மாஸ்டராக இருக்கிறீங்க? இல்லை, எல்லா வேலையும் அது எல்லாமே குக்கிங்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா? எல்லாம் பண்ணுவோம். உங்களுக்கு இங்கே எதாவது கைப்பட்ட குக்கிங்னா உங்கள் ஸ்பெஷல் எது பிரதர்? எனக்கு பரோட்டா வந்து ஸ்பெஷல். ஆமாம். ஓகே பிரதர். நீங்கள் என்னென்ன வெரைட்டி பரோட்டாலாம் போடுவீங்க பிரதர்? நாங்களா? இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள். நீங்கள் என்னென்னலாம் பரோட்டா போட்டுருக்கீங்க வரைக்கும்? இது இருந்தாலும் இல்லை, இப்போ தான் புதுசாக நார்மலாக. ஓகே, பரோட்டாவில் வந்து வெரைட்டிஸ் இருக்குது. கொத்து பரோட்டா, சில்லி பரோட்டா. ஓகே. ஸோ ஓகே ஆல்மோஸ்ட் நம்ம பிரதர் 2 பேருமே பேசி முடிச்சாச்சு. கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கும். ஏன்னா அது மெயின் டிராஃபிக்கான ஏரியா, அதில் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஓகே, நம்ம மதிய டைம் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். நைட்டுமே இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கும். நைட்டு வந்து நிறைய டிரைவர்ஸ் இன்சைட் போடுறவங்க தான் மோஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த கடை வந்து ரேட் வைஸ் பார்க்கும்போது கம்மியாக தான். ஏன்னா சிக்கன் பிரியாணி 60 ரூபா. ஓகே, ஒரு நார்மல் ரேட். இந்த டைமில் லாக்டவுன் டைமில் அவங்க ரேட் இல்லாமல் அதே 60 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா 80-90 ருபீஸ் கிட்ட போயிடுச்சு. 100 ருபீஸ் கூட வந்து சிக்கன் பிரியாணி வந்து. ஸோ அதே 60 ருபீஸ் ஒரு நல்ல குவான்டிட்டி. அந்த சில்வர் பிளேட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் வச்சு தந்தாங்க. கூட 65 வந்து 40 ரூபா 100 கிராம் வந்து. ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓகே தான். எனக்கு பட்டது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சா இந்த காமராஜ் சாலையில் கோரிமேடு போகிற வழியில் வந்து, ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல் சைடில் நிறைய யூஸ் பண்ணிங்க இந்த கடையை வந்து. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சி யூ.